ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் மை சேனல் பகிர்வோம் மகிழ்வோம். இன்றைக்கி ஒரு குட்டி கதை. ஒரு கிராமத்தில் ஒரு துறவி ஒருத்தர் வந்திருந்தார். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு 25 வயது வாலிபர் அந்த துறவியை பார்க்க வந்தார். எனக்கு லைஃப்பில் நிறைய கஷ்டங்கள் ஒன்று மாற்றி ஒன்று கஷ்டமாக வந்துட்டு இருக்குது. இந்த கஷ்டங்களை எப்படி நான் மேனேஜ் பண்ணி இதுலேருந்து எப்படி நான் மீண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியலை. எனக்கு ஏதாவது சஜஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த துறவி சொல்கிறாரு, நீ வீட்டுக்கு போயிட்டு 3 பாத்திரம் எடுத்துக்கோ. அந்த 3 பாத்திரத்துலேயும் தண்ணியை சுட வச்சுட்டு ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் ஒரு உருளைக்கிழங்கு, 2வது பாத்திரத்தில் ஒரு முட்டை, 3வது பாத்திரத்தில் காஃபி பீன், அதாவது காப்பி கொட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போடு. இது 3 நல்லா கொதித்த உடனே அது 3ஐயும் என்கிட்ட எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ அந்த வாலிபருக்கு ஏன் இந்த துறவி இப்படி சொல்கிறாரு, நம்ம இவர்கிட்ட போய் ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் சொல்லுங்கன்னு கேட்டால் இவர் ஏதோ செய்ய சொல்கிறாரு அப்படின்னு மனசே இல்லாமல், ஆனாலும் அந்த துறவி சொன்ன மாதிரியே செஞ்சு அது 3ஐயுமே எடுத்துகிட்டு வர்றாரு. அப்போது அந்த துறவி சொல்கிறாரு, இது 3ஐயுமே நீ தொட்டுப்பாரு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு எடுக்கும் போது அது ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அடுத்து எக்கு நல்லாவே ஹார்டாக இருக்குது. 3வது பார்க்கும்போது காஃபி, அது அந்த காப்பி கொட்டை அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல ப்ளசன்ட் ஸ்மெல்லோட ஒரு நல்ல ஒரு அரோமாவாக இருக்குது. இப்போ அந்த துறவி சொல்கிறாரு, இந்த உருளைக்கிழங்கு அந்த சுடு தண்ணி அப்படிங்கிறதான் நமக்கு இருக்கிற பிரச்சனை மாதிரி. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி பிரச்சனைகள் தான் நமக்கு வந்துகிட்டே இருக்குது. ஆனால் அந்த உருளைக்கிழங்கு எவ்வளோ ஹார்டாக இருந்தது, அது போட்ட உடனே அந்த சுடு தண்ணியில் அது அப்படியே சாஃப்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி எக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாக இருந்தது, அது அந்த சுடு தண்ணியில் போட்ட உடனே ரொம்ப ஹார்டாயிருச்சு. ஆனால் அதே சமயம் அந்த காஃபி கொட்டை மட்டும்தான் அந்த பாயிலிங் வாட்டரையே சேஞ்ச் பண்ணி நல்ல ஒரு அரோமாவோட ஒரு புதுசாக ஒரு காஃபியை நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ ப்ராப்ளம் அப்படிங்கிறது அந்த சுடு தண்ணி மாதிரி தான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். அந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி பார்க்குறோம், அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், அதை எப்படி நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறதுல இருந்து மட்டும்தான் நம்ம டிஃபர் ஆகிறோம். ஸோ நமக்கு ஏற்படக்கூடிய ப்ராப்ளத்தை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம், அதை எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம டிஃப்ரெண்ட்டாக யோசித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த காஃபி மாதிரியே நம்மளோட ப்ராப்ளமும் நமக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும் அப்படின்னு அந்த துறவி அந்த வாலிபர்கிட்ட சொல்கிறார். இப்போது அந்த வாலிபருக்கு ஒரு புது கான்ஃபிடென்ட்டே வருது. தன்னோட ப்ராப்ளத்தை எப்படி அணுகலாம் அப்படின்னு அந்த வாலிபர் மட்டும் இல்லை, இப்போ நீங்களும் புரிஞ்சிட்ருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மீட் யூ ஆல் இன் மை நெக்ஸ்ட் வீடியோ இன் மை சேனல் பகிர்வோம் மகிழ்வோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.